எல்லாரும் கொஞ்ச நேரம் சைலண்டா இருந்தா அது கோலாய் மட்டும் போயிட்டு ஒரு நிமிஷம். கிருஷ்ணா பாய் வினிகரா. ஓகே, கம் பேக் ஃபாஸ்ட். ஹரே கிருஷ்ணா. அந்த பக்கம் இருட்டா இருக்கும்னு நினைச்சு இப்படி வந்தேன். இருட்டா இங்கே பரவாயில்ல மறுத்தோம். ஓகே, நம்ம இன்னைக்கு வாசிக்க போறது ஓம் ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேயशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घायते गिरिं यत्कृपातमहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. ओके, हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी, प्रेमा माताजी, पद्मा माताजी, जयंती माताजी, कलावती माताजी. I think हरे कृष्णा माताजी. Okay, 14வது ஸ்லோகம் சொல்லணும் மாதாஜி. நான் சொல்றேன். ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க. ஓகே மாதாஜி. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्णा. அது ஃப்ரைடே மெசேஜ் வர்றது இல்ல மாதாஜி, நிறைய பேத்துக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, ஆனா ரெகுலரா வரவங்களுக்கு இது தெரியும்ல மாதாஜி. ஆமாங்க மாதாஜி, புதுசா வர்றவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எனிவே இது முடியற ஸ்டேஜ்ல இருக்கு, அதனால நான் அதை பெருசா எடுத்துக்கல. இன்னும் ஒரு 3 சாப்டர் தானே இருக்கு. ஆமாங்க மாதாஜி. 10வது காண்டம் 87வது அத்தியாயம். வேதங்களுடைய பிரார்த்தனைகள். சோ அதுல 14வது ஸ்லோகம். ஓகே, பெரிய ஸ்லோகம் மாதாஜி, இது பெருசு ஸ்லோகமே. நான் படிச்சு சொல்றேன். மோஸ்ட்லி இது ஒண்ணுதான் நம்ம இன்னைக்கு கவர் பண்ண முடியும். பார்க்கலாம். ஸ்கிரீன் ஷேர் பண்றேன். ஆமா, ஸ்கிரீன் ஷேர். ஓகே, ஸ்கிரீன் தெரியறது இல்லையா? தெரியுது மாதாஜி, நல்லா தெரியுது. ஸ்ரீ ஸ்ருதயா உவாச்சுः ஜய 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 அஜாம் அஜித தோஷ கர்ப்பித குணாம் த்வம் அஷீயத் ஆத்மனா சமாவ்ருதா சமஸ்த பாக அகஜகத் ஓக்ஷாம் அகில சக்தி அவபோதா போதகாதே த்வச்சேத் அஜயாத்மனா ச சரதோ அனுச்சரேன் நிகமஹ. இந்த ஸ்ருதி மந்திரங்கள் சொல்ல ஆரம்பிச்சுதான் வெற்றி வெற்றி வெற்றி, அதாவது பகவானுக்கு வெற்றி வெற்றி இல்லையா? அவரை யாராலுமே வெல்ல முடியாது. ஐ திங்க் எல்லாரும் மியூட்ல போயிடுங்க.
ஸோ ஏன்னா நான் அதை பண்ண முடியாது, சிஸ்டம்ல இருந்தா பண்ணிடுவேன், இந்த ஃபோன்ல பண்ண முடியாது. Therefore, please defeat the eternal power of illusion. அப்படின்னா இதுல ஒண்ணு நமக்கு என்ன தெரியணும்னா, மாயை கூட நித்தியமானதுதான். மாயை பகவானுடைய நிழல் இல்லையா, பின்னாடி இருக்கக்கூடிய, அதாவது நிழலாக இருக்கக்கூடியவள் தான் மாயை இல்லையா. 2 விதமான யோகங்கள் பகவானுடைய இதுல இருந்து நம்ம பார்க்கிறோம். ஒண்ணு ஆன்மீகமான ஆற்றலை கொண்ட யோக மாயை, இன்னொன்னு இந்த பௌதீக ஆற்றலை கொண்ட மகாமாயை. இரண்டுமே நம்ம பார்க்கிறோம். ஸோ இரண்டுமே அவரிடம் இருந்து வந்ததுதான். ஸோ please defeat the eternal power of illusion who assumes control. ஸோ இந்த மாயை தான் இந்த 3 குணங்களோட இல்லையா இந்த பிரபஞ்சத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கா. அதனால இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் எல்லாமே அதுல சங்கடத்துல தான் இருக்கு. assumes the control over the modes of nature to create. ஐ திங்க் நேற்று ஒரு ஒன் ஆஃப் த வீடியோஸ்ல எனக்கு காட்டினது என்னன்னா, ஒரு அதாவது பூனை என்ன பண்ண, பூனை எலியை டப டப டபான்னு அடிக்குமா. ஆனா அங்க நாய் வரும்பொழுது நம்ம ஒரு கார்ட்டூன் சீரியல் நம்ம பார்த்துருப்போம் இல்லையா, நம்ம சின்ன வயசுல கூட பார்த்துருக்கோம். பிளஸ் ஒரு 20-30 வருஷமா ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு கார்ட்டூன் சீரியல் டாம் அண்ட் ஜெர்ரி இல்லையா. நம்ம பசங்கள்லாம் கூட பார்த்தீங்கன்னாக்கா அதை உட்காந்து பார்த்துட்டு தான் சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, டாம் அண்ட் ஜெர்ரி. ஸோ அந்த டாம் ஜெர்ரி கேட்டு, ஜெர்ரி பூனை, சார் பூனையும் அந்த எலியும் என்ன பண்ணும், எப்போ பாரு சண்டை. எலி போய் அந்த பூனையை இது பண்ணிகிட்டே இருக்கும், தொந்தரவு கொடுத்துட்டே இருக்கும் இல்லையா. அப்புறமா அந்த பூனை அந்த எலியை பிடிச்சி அடிக்கும்போது அங்கே நாய் நிற்கும்பொழுது என்ன ஆகும்னாக்கா, நாய் சைலண்டா போயிட்டு அந்த எலியோட கொஞ்சற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் பார்த்துருப்போம் இல்லையா. ஸோ இந்த ஒரு சூழ்நிலை நம்ம பார்க்கும் பொழுது இந்த பௌதிக ஆற்றலினால தவிக்கக்கூடிய ஆன்மாக்களாக எல்லாம் நாம் எல்லாருமே அதாவது எப்படி பூனை எலிகிட்ட எலி அடிக்கிறதோ அது போல நம்ம வாழ்க்கையில நிறைய வேதனைகள் இல்லையா, நிறைய சங்கடங்கள் இது எல்லாமே நம்ம சந்திக்கிறோம் இல்லையா. ஆனா அதே அங்கே பகவானுடைய அருள் என்று நாம பெறும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி என்ன ஆகுதுனாக்கா, அந்த சங்கடங்கள் எல்லாமே நமக்கு சந்தர்ப்பங்களாக மாறுகிறது. ஸோ அந்த இடத்துல அதாவது எப்படி இந்த பூனை நாயை கண்டவுடன் எப்படி அமைதியாக இருந்து விடுகிறது இல்லையா, அது போல பகவானை பார்த்த உடனே மாயை கூட என்ன அதாவது தன்னுடைய பக்தர்கள் மீது, பகவானுடைய பக்தர்கள் மீது எந்த ஒரு அதாவது அதிகமான ஒரு கஷ்டத்தை கூட கொடுக்கறதுக்கு யோசிப்பான் இல்லையா. அதுதான் பகவானுடைய பக்தர்களுக்கே இருக்கக்கூடிய ஒரு இது. சுலபமாக நாமளுமே அந்த சங்கடங்களை கடந்து செல்றதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுகிறது. ஸோ இந்த ஒரு அனாலஜி ஒன் ஆஃப் தி செஷன்ல சொன்னதை நான் உங்களுக்கு இந்த இடத்துல பகிர்ந்துக்க விரும்புறேன் நான். ஸோ அது போல பகவானுடைய கிருபை இருந்தால் நாம் எதை வேண்டுமென்றாலும் கடல் போன்று இருக்கக்கூடிய கஷ்டமான நிலையை கூட நாம கன்றுக்குட்டி குழம்புல இருக்கக்கூடிய நீரை போல நாம கடந்து சென்று விடலாம் இல்லையா. ஸோ மேலும் யூ ஹவ் அவேக்கன் ஆல் த எனர்ஜிஸ் இல்லையா. பகவான் என்ன பண்ணியிருக்கார், அனைத்தும் அசைகின்ற அசையாத இந்த உயிர் வாழிகளை ஆற்றலை எல்லாமே அவர்தான் எழுச்சி உர செய்கிறார். சம்டைம்ஸ் the Vedas can recognize you as you sport with your material and spiritual potencies. சில சமயங்கள்ல வேதங்கள் உங்களை உங்களை அடையாளம் காண முடியும். அதாவது ஏன்னா நீங்கள் இந்த பௌதீகம் ஆன்மீகம் 2 விதமான ஆற்றல்ல உங்களுடைய செயல்படும் தன்மைகளை வச்சு வேதங்களால சில சமயம் உணர்ந்து கொள்ள முடியும். ஒன்று நாம தெரிஞ்சுக்கணும், இந்த வேதங்கள் எல்லாமே பகவானுடைய சுவாசத்தில் இருந்தும் இல்லையா, எப்பொழுதும் அந்த வேத சப்தங்கள் எல்லாமே வந்துட்டே இருக்கக்கூடிய வேதத்தினுடைய ரூபம் கொண்ட வேதம் தான் இந்த இடத்துல பேசின்னு இருக்கிறது ஆக்சுவலி இல்லையா. சோ பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான், பகவானால படைக்கப்பட்டது, அதனால பகவானுடைய கருணை இருந்தால் மட்டும்தான் அந்த வேதங்களால பகவானை அழகாக எடுத்துரைக்க முடியும். இதை நாம எப்படி உணர்றது இல்லையா. வேதங்கள் அழகா எடுத்துரைக்கிறது என்று பகவானுக்கும் வேதங்களுக்கு இடையில இருக்கக்கூடியதை மட்டும்தான் நம்மள அவங்க 2 பேருக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங். ஆனா இதை இன்னொருத்தருமே அறிய முடியும். யாரு? அந்த தூய பக்தர். அவர் அதை உணர்ந்து அவருடைய பரவச நிலை இதுல இருந்து அந்த
அதாவது கண்ணில் தார தாரையா தண்ணி வருது. சில வியாக்கியானங்கள் எல்லாம் கேட்கும் பொழுதும் பகவானுடைய புகழ் ஆரங்கள் எல்லாம் வந்து காணும் பொழுதும் பேசும் பொழுதும் இல்லையா, ஸோ பகவானுடைய அர்ச்ச விக்கிரக ரூபத்துல அவருடைய அலங்காரத்தை பார்க்கும் பொழுதும் இல்லையா, இதெல்லாம் நம்ம மனசுல வந்து ஒரு உந்துதலை வந்து ஒரு பக்தருக்கு வந்து ஏற்படக்கூடிய அந்த வியாபகங்கள் இதெல்லாமே வந்து அவங்களுடைய உணர்தலுக்கு வந்து வழிவகுக்கிறது இல்லையா. அப்ப அந்த வேத சொற்கள் நம்ம ஸ்லோகங்கள்லாம் வாசிக்கும் போது சில சமயம் இந்த அக்ஷரம் ரொம்ப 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 முக்கியமானதுன்னு படிப்போம். இப்போ சத் தர்ம பிரச்சா எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் சொல்றேன் இல்லையா. ஸோ சத் தர்ம பிரச்சா அப்படிங்கிறது வந்து நாம முன்னாடியே படிச்சிருக்கோம் இல்லையா, 1வது காண்டத்துல படிச்சிருக்கோம். ஸோ இது வந்து எதை பற்றி குறிக்கிறது என்றால், ஒரு சீடன் வந்து தன்னுடைய குருவிடத்துல வந்து அவன் எதை புரிந்து கொள்ள வேண்டும், அதே மாதிரி அவர் கடந்து சென்ற பாதை எப்படிப்பட்டது இல்லையா, அவர் என்னெல்லாம் அனுபவத்தை வந்து அனுபவத்தை எல்லாம் மேற்கொண்டார் இல்லையா, அவர் வாழ்ந்து காட்டிய அந்த பாதை இதெல்லாம் வந்து குருவினத்துல வந்து அடக்கத்தோடு அவன் வந்து கேட்டுக்கொள்கின்றான் இல்லையா. அந்த அனுபவம் இல்லையா, அதை கொண்டு அவன் வந்து அப்படியே அவன் காப்பி பண்ணக்கூடாது. அவனுடைய உணர்தலை இல்லையா, எவ்வாறு தன்னுடைய குரு உணர்ந்தாரோ அதை அவ்வாறே உணர்ந்தறிந்து அந்த பாதை ஏற்று செல்வதுதான் வந்து சத்தர்ம பிரச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம் இல்லையா. சோ இதெல்லாமே இந்த வேத சொற்கள்ல இருந்து தான் நம்ம வந்து புரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ இந்த உண்மையான வேதங்களுடைய ஞானம் வந்து, வேதங்கள் என்ன அர்த்தத்தை கொடுக்குதுன்னா பகவானை பற்றி தான் சொல்றது. சோ எல்லா வேதங்களுமே ஆல் வேதாஸ் கல்மினேட் இன் த நாலேஜ் ஆஃப் த காட் இல்லையா, அதை உணர்த்துவதுதான் வேதமே. சோ அப்ப அந்த உணரக்கூடிய பக்குவம் யாருக்கு இருக்கும், ஒரு தூய பக்தனுக்கு மட்டும்தான் இருக்கும். அவர்களுடைய செயல்பாடுகள் இல்லையா, அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கை சரிதம், இப்ப நம்ம ஸ்ரீல பிரபுபாதருடைய வாழ்க்கை சரிதம் இதெல்லாம் நம்ம வந்து கேட்கும் பொழுது நம்ம அவர் எத்தனை கடினமான பாதையெல்லாம் அவர் கடந்து வந்திருக்காருன்னு நம்ம ஸ்ரீல லீலாமிரதம்ல படிச்சுட்டு தான் வந்தோம். இப்ப இதை முடிச்சிட்ட பிறகு வில் ஸ்டார்ட் வித் லீலாமிரதம். ஓகே, சோ இதே டைம்ல அப்படி அந்த உணர்தலை வந்து பார்க்கும் பொழுது வேதங்கள் என்ன சொல்றதுன்னா, பகவானுடைய அவருடைய செயல்படும் தன்மை எவ்வாறு வந்து பகிரங்க சக்தியில இருக்கு, எவ்வாறு அந்தரங்க சக்தியில இருக்கு அப்படிங்கறதெல்லாமே அவங்களாலுமே உணர்வதாக இந்த இடத்துல எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. ஸோ ஜீவ கோஸ்வாமியால the 28th verse of the prayers of the personified Vedas, அதாவது 14லிருந்து 28 அடுத்து வரக்கூடிய 28 இதுவுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஸ்லோகங்கள் வந்து ரெப்ரசன்ட் என்ன சொல்றதுன்னா, the opinions of each of the 28 major ஸ்ருதிஸ், 28 ஸ்ருதிகளுடைய அவங்கவுங்களுடைய உணர்தலை பற்றி எடுத்துரைக்கிறதாக சொல்லப்பட்டிருக்கு. இதுல வந்து முக்கியமானது என்னன்னா உபனிஷத், அதுக்கப்புறம் வந்து and other ஸ்ருதிஸ் concern themselves with various absolute, அதாவது பூர்ணத்தின ஒரு உண்மையை பற்றி அவர்கள் எவ்வாறு அணுகுகிறார்கள் என்பதை பற்றியுமே எடுத்துரைக்கப்பட்டிருக்கு. அதுலயுமே வந்து அதாவது உயர்வான இதுல இருக்கிறது என்னன்னாக்கா, அந்த உணர்தல் வந்து எம்பசைஸ், அது எதை பத்தி எடுத்துரைக்கிறதுன்னா தூய்மை, அதே மாதிரி கலங்கமற்ற பக்தி, யாருக்கு, பகவானுக்கு காட்டுறது. உபனிஷத்கள் எல்லாமே வந்து டைரக்டா வந்து சொல்லும் இல்லையா, அதாவது நம்ம மந்திரங்கள் ஸ்ருதி மந்திரங்கள் என்பது எல்லாமே டைரக்ட் தான். அதுல வந்து எதுவுமே சுத்தி வளர்ச்சியோ இல்லை வந்து ஒருத்தருடைய வாழ்க்கையினுடைய பாகவத தர்மம்லாம் எதுவுமே அங்க இருக்காது. ஸ்ருதி மந்திரங்கள் எல்லாமே வந்து நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் இந்த இதை ப்ராசஸை நீ ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கறத மட்டும்தான் வந்து எடுத்துரைக்கப்படும். பகவானுக்கு வந்து இத்தனை வாட்டி நம்ம வந்து மங்களாரத்தி சுற்றணும் இல்லையா, ஸோ 16 முறை சுற்றணும் ஒவ்வொருத்தருக்குமே அப்படிங்கிறது எல்லாமே வந்து வேத மந்திரங்கள், இந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லி நம்ம சொல்லணும், அவ்வளவுதான் நமக்கு சொல்லப்பட்டிருக்கும். அதுல ஒருத்தருடைய உணர்தலோ அதை பத்திலாம் நம்ம எதுவும் பேச மாட்டோம். ஸ்மிருதியில தான் நம்ம எல்லாமே உணர்தல் எல்லாமே படிக்கிறது இல்லையா. அந்த ஸ்மிருதி மந்திரங்கள்ல தான் வந்து ஸ்மிருதி என்பது இந்த இதிகாசங்கள் உபனிஷத்கள் இதுல இருந்து நம்ம படிச்சுக்கிறது. சோ இங்க உபனிஷத் டைரக்ட் நமக்கு உபனிஷத்துக்கெல்லாம் என்ன நமக்கு எடுத்துரைக்கிறது என்றால், நேரடியாக பகவானுடைய அதாவது attention to the personality of God by first negating what is distinct from him and defining some of his important characteristics. அதாவது அவருக்கும் அவருடைய இயல்புக்கும் இருக்கக்கூடிய அந்த தொடர்பு இல்லையா, அவருடைய முக்கியமான சுபாவம், இதை பத்தி எல்லாமே வந்து ஸ்ருதி மந்திரங்கள்ல உபனிஷத்துக்கள்ல வந்து டைரக்டா. இப்ப நம்ம 4000 திவ்ய பிரபந்தம் எடுத்துக்கோங்க,
4000 திவ்ய பிரபந்தம் பாடல்கள் எல்லாம் நம்ம பாடும் பொழுது அந்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆக்சுவலி பகவானுடைய குளோரிஃபிகேஷன் தான் இல்லையா? அவரை பற்றியான புகழாரங்கள் தான் இருக்கும். பகவானுடைய தாமரை கண்கள் இல்லையா, தாமரை திருவடிகள், இப்படி ஒன்னொன்னா வந்து பகவானுடைய அவருடைய ரூபத்தினுடைய மகிமையை பற்றி ரொம்ப அழகா ஆழ்வார்கள் வந்து புகழ்ந்திருப்பாங்க இல்லையா? அதுல எந்த இதுமே வந்து அதாவது இன்டைரக்டா சொல்ற மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. எல்லாமே நேரடியாக சொல்லக்கூடியது. ஸ்ரீல விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் அதனாலதான் என்ன சொல்றாருன்னா, அவருடைய இந்த பிரேயர்லயே என்ன சொல்றாரு, முதல்ல என்ன சொல்றாருன்னா, ஜெய ஜெய இல்லையா, வெற்றி வெற்றி இல்லையா, ப்ளீஸ் ரிவீல் யுவர் சூப்பர் எக்ஸலன்ஸ். ஜெயா அப்படின்னு என்னை, அதாவது ஒரு வார்த்தை நம்ம இந்த ஸ்ரீமத் பாகவதத்துல ஒண்ணு நம்ம ஒரு வார்த்தை 2 முறை சொல்லப்படுறதுன்னா அதனுடைய தாத்பரியத்தை எப்படி எடுத்துக்கணும்னாக்கா அந்த அளவுக்கு அவங்க ஈடுபாடு கொண்டு சொல்லியிருப்பாங்க. இதே மாதிரி நம்ம இடத்துல என்ன படிச்சிருக்கோம், ஒரு முறை உத்திரை இல்லையா, தன் கருவில் இருக்கக்கூடிய பரீட்சித் மகாராஜாவை காப்பாற்றும்படி கிருஷ்ணரை நோக்கி ஓடி வருவாங்க இல்லையா, பாஹி பாஹி அப்படின்னு சொல்லிட்டு இல்லையா, மகா யோகி அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க இல்லையா. அந்த இடத்துல உத்திரையினுடைய ஆழ்ந்த அதாவது பக்தியை வந்து நம்ம வந்து பாக்குறோம் இல்லையா. ரெவரன்ஸ் அப்படிங்கிறது என்னன்னாக்கா ரொம்ப ஸ்ட்ராங்கான, அதாவது உறுதி கொண்ட அப்படிங்கிற ஒரு இது. ஸோ பகவான் இடத்துல வந்து ஜெய ஜெய அப்படின்னு வந்து அங்க வந்து கேட்குறாங்க. அதாவது ரிவீல் யுவர் சூப்பர் எக்ஸலன்ஸ், அதாவது ப்ளீஸ் ரிவீல். பகவானை பற்றிய அவரை பற்றியான ஞானம் என்பது அவர் ஒருத்தரால மட்டும்தான் எடுத்துரைக்க முடியும், வேற யாராலுமே செயல்படுத்த முடியாது. அதனாலதான் இங்கே வந்து ஸ்ருதி மந்திரங்கள் வந்து இவ்வாறு கேட்கின்றது என்பதை வந்து யார் இங்க எடுத்துரைக்கிறது? விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகுரார் அவருடைய கருத்தாக இந்த இடத்துல சொல்றார். முன்னாடி நாம பேசினது வந்து ஜீவ கோஸ்வாமியோடைய கருத்து. ஓகே, ஹவு ஷுட் ஐ ரிவீல் மை எக்ஸலன்ட்? அப்போ இறைவன் வந்து கேட்கலாம், நான் எப்படி என்னுடைய இதை வந்து உங்களுக்கு வந்து என்னை பற்றியான ஞானத்தை நான் எப்படி உங்களுக்கு நான் எடுத்துரைக்க முடியும் அப்படின்னு பகவானும் கேட்கலாம் இல்லையா. ஸ்ருதி மந்திரங்கள் என்ன பண்றதுன்னா அவரை வந்து பை ரிக்வெஸ்டிங் ஹிம் டு மர்சிஃபுல்லி டெஸ்ட்ராய் த இக்னரன்ஸ், அதாவது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அஜ்ஞானத்தை நாம விளக்கினால்தான் பகவானுடைய புகழாரங்கள் எடுத்துரைச்சாலுமே அதை வந்து புரிந்து கொள்ளக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு வரும். ஆனா அந்த அஜ்ஞானத்தை நாம் எப்படி போக்குறது? ஆக்சுவலி பக்தி தொண்டின் மூலியமா தான் நம்மளால செயல்படுத்த முடியும். இதுதான் நமக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு வழி. சோ அத அவ்வாறு நம்ம அந்த அஜ்ஞானத்தை போக்குவதால நாம் என்ன ஆகிறோம், பகவானுக்கு நாம தொண்டு புரிவதற்காக அந்த அன்பு பரிமாற்றத்திற்காக நம்மள நாம தயார்படுத்திக்கிறோம். ஸோ அவருடைய திருவடிகள் வந்து நம்மள வந்து ஈர்க்கின்றது. ஓகே, லார்ட் சேஸ் பட் மாயா who imposes ignorance on the jivas is full of good qualities. கிரகிபித்த குணம், why should I oppose her? அதாவது மாயையும் வந்து நம்மளை காட்டிலும் மேன்மையானவர்கள் தான் இல்லையா. தேவர்கள் எல்லாருமே நம்மளை காட்டிலும் பல பல மடங்கு மேன்மையானவர்கள். அதனால்தான் அவங்களுக்கு அந்த குவாலிஃபிகேஷன். அவங்க எப்பொழுதுமே சத்துவத்துல வந்து நிலை பெற்றிருப்பவர்கள். மேலும் பகவான் அவர்களுக்கு என்ன அதாவது என்ன ஒரு போர்ட்போலியோ கொடுத்துருக்காரோ இல்லையா, இந்த டிபார்ட்மெண்ட் நீ எடுத்து செய்யணும், இந்த டிபார்ட்மெண்ட் எப்படி ஒரு அலுவலகத்துல வந்து இந்த இதெல்லாமே ஒருத்தருக்கு வந்து பொறுப்பா கொடுக்குறாங்களோ அது மாதிரி தேவர்களுக்கு எல்லாமே பொறுப்புகள் என்பது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ அவங்க எல்லாருமே தே ஹவ் கிவன் எம்பவர்டுன்னா என்ன அர்த்தம்னா அவர்கள் வந்து செயல்படுவதற்கான ஆற்றலையுமே பகவான் அவர்களுக்கு கொடுத்திருக்கார். அந்த எந்த செயலுக்கா, இப்ப வருண பகவான் மழை என்பது அவரால் வந்து எப்ப வேணாலும் வரவழைக்க முடியும், எப்ப வேணாலும் நிறுத்த முடியும். அந்த ஒரு சக்தி வந்து ஆற்றலை வந்து வருண பகவான் கொடுத்திருக்கார் இல்லையா. அக்னி பகவான் அக்னியை வந்து அவரால் வந்து எப்ப வேணாலும் வந்து ப்ரொடியூஸ் பண்ண முடியும், எப்ப வேணாலும் அது நிறுத்தவும் முடியும் அவரால். ஸோ அப்படி ஒவ்வொருத்தருக்குமே ஒரு ஆற்றலை வந்து பகவான் கொடுத்திருக்கார். ஸோ இப்போ மாயையால் தான் நம்ம வந்து இந்த இடத்துல அஜ்ஞானத்துல இருக்கோம். ஆனா உண்மையிலே அவள் வந்து ஞானத்தோடு இருக்கக்கூடியவள் தான் இல்லையா, அவளுக்கும் நல்ல குவாலிட்டிஸ் இருக்கு. அப்படி இருக்கும்போது நான் ஏன் அதை வந்து அப்போஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் இது வந்து ஒரு உரையாடலாக வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஸோ இதை நாம் அவ்வாறே புரிந்து கொள்ள முயற்சி பண்ணணும். எஸ் வேதாஸ், பட் ஷி ஹாஸ் டேக்கன் ஆன் த 3 modes ஆஃப் நேச்சர். ஆனா அவளை வந்து இந்த 3 குணங்களால வந்து என்ன பண்றா, இந்த கட்டுண்ட ஆத்மாக்களை வந்து தவறான விதத்துல வந்து தன்னை அவர்களை அடையாளம் செய்து கொள்ளக்கூடிய அத்தகைய ஒரு மனப்பக்குவத்தை கொடுத்து விட்டாள் இல்லையா. இப்ப நாம் எல்லாருமே ஆன்மீகத்துல வராமலையோ இல்ல பகவத்கீதையை வாசிக்காமலோ இருந்திருந்தா இவ்வளவு நேரத்துக்கு நம்ம எப்படி இருந்திருப்போம்,
உடல் தளத்துல தான் ஐடென்டிஃபிகேஷன். ஆத்ம தளத்தை பத்தி நம்ம வந்து என்னைக்குமே புரிஞ்சுட்டு இருந்திருக்க மாட்டோம். ஆத்மா ஒண்ணு இருக்குன்னு யாராவது சொல்ல நம்ம கேட்டிருப்போம். ஆனா அந்த ஆத்மா என்ன அப்படிங்கறத பத்தியான ஒரு கேள்வியை வந்து நம்ம யார் இடத்துலயுமே எடுத்துட்டு போயிருக்க மாட்டோம். மேலும் உறவு முறைகள் அனைத்தையுமே வந்து உடல் தளத்திலிருந்து தான் நம்ம நோக்கி இருப்போம். எதிர்பார்ப்புகளோட நம்ம செயல்பட்டு இருப்போம் இல்லையா? சோ ஒரு உறவு முறை இருக்கு, நாம எதிர்பார்த்தபடி அவங்க நமக்கு வந்து ரெசிப்ரோகேட் பண்ணலன்னா, அதாவது அவங்க நாம ஏதோ ஒண்ணு கேட்க அவங்க அதை கொடுக்காம போக, இப்படி ஒரு சூழ்நிலை வரும்பொழுது அவங்க மேல நமக்கு என்ன ஆகும்? பகைமை உருவாகும், கோபம் உருவாகும் இல்லையா? சோ அப்போ அந்த இடத்துல சண்டை சச்சரவுகள் உருவாகும். ஆனா இது எல்லாமே எந்த எதிர்பார்ப்புகள்? பௌதீக எதிர்பார்ப்புகள். ஆனா இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையை தான் வந்து மாயை என்பவள் நமக்கு வந்து திணிச்சிருக்கா இல்லையா? சோ இறைவனை மறக்கக்கூடிய மனசு மற்றும் இந்த உலகாயுத விஷயங்களில் நம்ம வந்து திணிக்கப்பட்டு இந்த 3 குணங்களுக்குள்ள நாம செயல்படக்கூடிய அத்தகைய ஒரு மனப்பக்குவத்துல வந்து கொடுத்துட்டான். சோ அதனால நான் என்ன தோஷ கர்ப்பிதா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதனால நாம எல்லாருமே கலங்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கோம். என்னென்ன அந்த கலங்கங்கள் சொல்லுங்க? காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மக்ஷரம் இல்லையா? இத்தனை 6மே வந்து நம்ம கிட்ட இருக்கு. அதனாலதான் நம்ம மனசுல வந்து கோபம் வருது இல்லையா? பொறாமை வருது இல்லையா? அதுக்கப்புறம் வந்து பேராசை வருகிறது, அடைஞ்சே தீரணுன்ற வெறி இருக்கு இல்லையா? இப்படி எல்லாத்தையுமே நம்ம வந்து வச்சிருக்கோம். இதெல்லாமே வந்து தேவையற்ற சுபாவங்கள். இந்த சுபாவங்கள் நம்ம எவ்வளவு தூரம் நம்ம வளர்த்து கொள்கின்றோமோ அத்தனையுமே நம்ம உடல் உபாதைகளுக்கு மூல காரணம். முதல் மனசு கரெக்டா இருக்காது, உடலும் சரிவர வேலை செய்யாது, புத்தியும் பேதலிக்கும். அதனால இறுதியில வந்து நாம என்ன ஆகும்? இந்த பௌதீக உலகத்துல வந்து துக்கத்திலும் இல்லையா? எப்பொழுதுமே துக்கத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருப்போம் நம்ம இல்லையா? சோ யூ ஆர் நாட் மேனிஃபெஸ்டட் இன் தேர் பிரசன்ஸ். சோ இதனால வந்து பகவான் நமக்கு கண்டிப்பாக நம்ம முன்னாடி தோன்றுவதே கிடையாதுன்னு யார் இங்க சொல்றது? ஸ்ருதி மந்திரங்கள், ரூபம் கொண்ட ஸ்ருதி மந்திரம் வந்து பேசுகிறது. The Shrutis go on to address the Lord as Ajita. ஸ்ருதி அஜிதா, வெற்றி கொள்ள முடியாதவர் இல்லையா? பகவான் யாரு? அஜிதான்னு அவருக்கு இன்னொரு நாமம் உண்டு இல்லையா? ஜீத்தனா அதாவது ஜீத்தனா வெற்றி இல்லையா? ஜீத்தனா வெற்றி. அஜிதா மீன்ஸ் வெற்றி கொள்ள முடியாதவர் ஆக்சுவலி. ஓகே, ஒன்லி யூ கேன் நாட் பி கான்குயர்ட் பை மாயா. வேறஸ் பிரம்மா எல்லாருமே வந்து, பிரம்மர் கூட விதிவிலக்கு கிடையாது இல்லையா? உயர்வான ஜீவனாகிய பிரம்மர் முதல் கொண்டு அதாவது எறும்பு வரைக்குமே நாம் எல்லாருமே இந்த இடத்துல சுற்றி கொண்டுதான் இருக்கின்றோம். So Lord responds, but what proof do you have that she cannot conquer me? அப்போ உடனே வந்து பகவான் கேட்கிறாராம். அதான் இது எல்லாமே இந்த மாதிரி உரையாடல்களாக இருக்கும் என்றது இந்த இடத்துல வந்து எடுத்துரைக்க. இது வந்து நம்மள மாதிரி இருக்கக்கூடிய ஜனங்கள் கூட வந்து இந்த மாதிரி தான் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க இல்லையா? சோ ஏன்னா அவங்களுடைய உணர்தல் எப்படி? அதாவது ஹரியும் ஹரனும் ஒன்று, அறியாதவர் வாயில் மண்ணு அப்படின்ற மாதிரி அந்த சொல்லக்கூடிய பிராவோக்கு ஏத்த மாதிரிதான் இல்லையா? சோ எல்லாருமே ஒரே தளத்துல இருந்து நோக்கக்கூடியது அந்த ஒரு இது. ஒருத்தருடைய அதாவது அவங்களுடைய பண்புகள் என்ன, எங்கிருந்து இதெல்லாம் ஏற்பட்டு கொண்டிருக்கிறது, அதெல்லாம் எதுவுமே தெரியாது. சோ அந்த பேஸே தெரியாம இருக்கும்பொழுது இப்ப மாயையால் நான் கவரப்பட மாட்டேன் என்றதுக்கு என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு கொஸ்டின் வந்து கேட்கிற மாதிரி இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. யார கேட்கிறாரு? ஸ்ருதி மந்திரங்களை கேட்கிறார். வாட் ப்ரூஃப் டூ யூ ஹேவ் that she cannot conquer me? என்னை வெற்றி கொள்ள முடியாது என்பது என்ன ஆதாரம் அப்படின்னு சொல்லிட்டு. Proof lies in the fact that you are the original state and you already realized the perfection of all opulences. So இதுக்கு வேத மந்திரங்கள் என்ன சொல்றாங்கன்னாக்கா, இதுல இதுக்கு ஆதாரம் என்னன்னா, நீங்க உண்மையான ஸ்தானத்துல இருக்கீங்க. அதாவது அவர் உணர்ந்தறிந்து, அவர் தான் ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் இல்லையா? அதாவது அனைத்து துறவரத்திலுமே அவர் தான் மேன்மையானவர். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல அனைத்தையும் உணர்ந்ததிலுமே பகவான் தான் உயர்ந்த ஸ்தானத்தில் இருக்கிறார் என்று அந்த இடத்துல வந்து, மேலும் அனைத்து வைபவங்களிலுமே அவர்தான் மேன்மையான ஸ்தானத்தில் இருக்கார் அப்படிங்கிறதுமே சொல்லப்படும். அதுவுமே பக்குவமான ஸ்தானம். சோ நிறையவும் இருக்கும், ஆனா பகவான் அதை கொண்டு பெரிதாக இது நம்ம கிட்ட ஒருத்தர் வந்து திடீர் பணக்கார ஆனவனே என்ன இருப்பாங்க, எப்படி இருப்பாங்க? அவங்க அகம்பாவத்தை வெளிப்படுத்துவாங்க இல்லையா? சோ லெவல் இதெல்லாம் காட்டுவாங்க. ஆனா ஒரு சிலர் வந்து ஏழ்மையா இருந்த ஸ்தானத்திலையும் சரி, அதே மாதிரி வந்து பணம் வந்து சேர்ந்த பிறகு கூட ஒரே மாதிரி இருக்கக்கூடிய அந்த மனப்பக்குவத்துல இருப்பாங்க இல்லையா? தட் இஸ் த ஹையர் குவாலிட்டி.
எவ்வளவு இருந்தாலும் அவர்களுடைய குணாதிசயங்கள் வந்து மாற்றத்திற்கு உட்படக்கூடாது. ஸோ அந்த பக்குவம் எப்போ வரும்னாக்கா, இது எல்லாமே நாம இந்த ஆனா அவங்க பக்தியின் தரப்புல இருந்தா மட்டும்தான் அதை ஸ்திரப்படுத்தி கொள்ள முடியும். பக்தியில இல்லாதவங்க வந்து ஸ்திரப்படுத்தி கொள்ளவே மாட்டாங்க. ஃபுல் ஷோ கேஸ் தான் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு நிலை. ஸோ இன்றைக்கு நிறைய இருக்குன்ற ஒரு அகங்காரத்தையும் நாளை இல்லை என்ற பொழுது துவண்டு போகக்கூடிய அந்த இந்த இரண்டுக்கு மத்தியில வந்து வாழக்கூடியவன் தான் மனிதன் இல்லையா? அதுதான் அவனுடைய உண்மையான இயல்பும் கூட. எப்பொழுது அவன் இந்த இரண்டுமே தற்காலிகம் என்பதை உணர்கின்றானோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி அந்த இரண்டையுமே சமமாக நோக்கக்கூடிய பக்குவத்தை வந்து அடைகின்றான். ஆனா அந்த சமமாக நோக்கக்கூடிய அந்த பக்குவம் வந்து அவன் அடைய பெறணும்னா கூட அவனுக்கு ஏதோ ஒரு தன்னை வந்து ஒரு நிலையில வந்து ஈடுபடுத்தி கொண்டால்தான் அந்த பக்குவமே வரும். எதுவுமே கத்துக்காம அவன் எப்படி வந்து பண்டிதன் ஆக முடியும் இல்லையா? அதே மாதிரி பயிற்சி செஞ்சாதான் அவன் பண்டிதன் ஆக முடியும். பக்தியை வந்து பயிற்சி பண்ணதான் அவனிடத்தில் இருக்கக்கூடிய தேவையற்ற வஸ்துக்கள், தேவையற்ற தன்மைகள் எல்லாமே வந்து அவனிடத்துல இருந்து தூரமாக விலகும் போது அவன் தூய்மை அடைகின்றான். ஒருவன் தூய்மையான ஸ்தானத்தை அடையும் பொழுது மட்டும்தான் இருமைகள்ல வந்து அவனால வெற்றி கொள்ள முடியும். இந்த 3 குணங்களை கடந்த நிலையை வந்து அவனால அடைய முடியும். இல்லை என்றால் அவன் இங்கே இருந்து கொண்டு உழண்டு கொண்டுதான் இருப்பான். ஓகே, இந்த ஒரு இடத்துல வந்து the Lord might object. So merely destroying ignorance of Jiva will not suffice to bring them to the lotus feet. 100%. இப்போ உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லைங்களா? ஸோ அதாவது வெறுமனே நம்ம வந்து அஜ்ஞானத்தை வந்து விடுத்தால் மட்டும் நம்ம வந்து இறைவனுடைய திருவடிகளை சேர்ந்துருவோமா? கண்டிப்பா முடியாது. உண்மையிலே இறைவனுடைய திருவடிகளுக்கு நாம ஆற்றக்கூடிய தொண்டுதான் நம்மளை வந்து அறியாமையிலிருந்து விலக்கி அவருடைய திருவடிகளை போய் சேர முடியும். இதுதான் ப்ராசஸ். ஸோ நம்ம நம்ம எவ்வளவுதான் நாலேஜ் மட்டும் ஞானத்தை மட்டும் வளர்த்துண்டா மட்டும் நம்ம வந்து பூர்ணத்துவம் பெறுவோமா? ஐ திங்க் 4th சாப்டர்ல தான் அந்த ஸ்லோகம் இருக்கிறது. அதாவது முழுமையடையாத யோகி இல்லையா? கர்மத்திலேயோ ஞானத்திலேயோ இருந்தாலும் தியானத்துல இருந்தாலும் அவர்கள் இறுதியில வந்து பக்தி யோகத்துல வந்து நிறைவடையவில்லை என்றால் அந்த யோகா லேடர் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அவங்க வந்து யோகத்தில் முழுமையடையாத யோகிகளாகி மீண்டும் வந்து ஒரு செல்வந்தர் வீட்டிலோ இல்ல வந்து ஒரு ஞானம் இல்லையா நல்லோர் வீட்டிலோ வந்து அவர்கள் பிறக்கிறதுக்கான வாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கிறது. ஸோ அப்படி அந்த அஜ்ஞானத்தை வந்து அவங்க விளக்கணும்னா, ஞான தளத்திற்கு அவர்கள் தங்களை எடுத்து செல்லணும்னா செயலற்ற தன்மையில அவங்களால எதுவுமே செயல்படுத்த முடியாது. அதே மாதிரி செயலாற்றுவது என்பது எந்த மாதிரியான விஷயங்களை செயலாற்ற வேண்டும், எந்த மாதிரி பக்குவத்தை கொண்டு ஆற்ற வேண்டும்? பக்தியை வந்து நோக்கமாக கொண்டு ஆற்ற வேண்டும். இறைவனை மையமாக கொண்டு அனைத்து செயல்களிலுமே அவர்கள் ஈடுபடும் பொழுது அவர்கள் பக்குவத்தை பெறுகிறார்கள். So at this point the Lord might object, merely destroying ignorance of Jiva. அறியாமையை வந்து விளக்குறதுனால மட்டும், அதாவது மகாமாயிலிருந்து விளக்குறதுனால மட்டும் பகவான் இடத்துல நம்மளால சேர முடியாது. அந்த யோக மாயையிலிருந்துமே நாம வந்து பக்தியை வந்து யோக மாயிலவை நம் நிலை பெற்று இல்லையா அதை உணரக்கூடிய பக்குவத்துக்கு வரணும் நம்ம. தட் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா will not suffice since Jiva soul even after his ignorance is dispelled cannot attain without engaging in the devotional service. எஸ், நான் சொன்ன மாதிரி அதாவது பக்தி தொண்டுல ஈடுபட்டா மட்டும்தான் அவங்களால வந்து யோக மாயையும் விலக்கி பகவானுடைய திருவடிகளை பார்க்க முடியும் இல்லையா? ஐ திங்க் இரண்மையேன பார்த்தேன்னா அந்த ஸ்லோகம் இருக்கு இல்லையா உபனிஷத்துல, அந்த ஸ்லோகத்தை நாம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அதையும் தாண்டிதான் இந்த பிரம்ம ஜோதிர் இல்லையா பகவானுடைய யோகமாயை பிரகாசத்தை தாண்டிதான் நம்ம பகவானையே நம்மளால பார்க்க முடியும். As the Lord state is in own words, Bhaktyam ekaya grahaya, I am attainable only through the devotional service. இது வந்து பாகவதத்துல 11வது காண்டத்துல 14வது அத்தியாயத்துல 21வது ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. பகவானை ஒரே ஒரு வழியில மட்டும்தான் நம்மளால வந்து ரீச் ஆக முடியும். எதன் மூலியமாக? பக்தி. இந்த பாகவதமே நாம என்ன படிக்கிறோம்? பக்தி, பக்தன், பகவான், இந்த மூன்றுத்துக்கு இருக்கக்கூடிய தொடர்பை தான் நாம வந்து படிக்கிறோம். டு திஸ் அப்ஜெக்ஷன், ஆனா இதை வந்து ஸ்ருதிகள் வந்து என்ன மாதிரி எடுத்துட்டு சொல்றாங்க, அவங்க என்ன புரிஞ்சுட்டு சொல்றாங்கன்றத பார்க்கலாம். இதுக்கு அதாவது அவங்களுடைய பதில் எப்படின்றத பார்க்கிறோம். மை லார்ட்,
Oh, you who have awakened all energies after creating the intelligence and the senses of the living entities, you should inspire them to work and enjoy the fruits of their labor. In addition, by your mercy, you awaken their ability to pursue the progressive path of knowledge, mystic yoga, devotional service, allowing them to advance towards you in your aspects of Brahman, Paramatma, and Bhagavan respectively. And when jnana, yoga, and bhakti mature, you empower the living being with to directly realize you in each of these three aspects. இப்போ நம்ம பேசினது மொத்தக்குமே இது இங்கே தான் இருக்கு. அதாவது பகவான் தான் நமக்கு வந்து உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு எல்லாமே அனுமதி கொடுக்கறதும் அவர் தான் இல்லையா? நமக்கு இருக்கக்கூடிய ஆற்றல்கள், ஆனா நாம் எந்த குணாதிசயத்தோடு இருக்கிறோமோ அதற்கு ஏற்றவாறு செயல்படுவதற்கான அந்த அந்த ஒரு உத்தரவு என்பது நமக்கு கிடைக்கிறது இல்லையா? நம்ம ரஜோ குணத்துல இருந்தா கடினமான உழைப்பு இல்லையா? அதே மாதிரி நிறைய செல்வத்தை சேர்க்கறது. அஜ்ஞானத்துல இருந்தா அறியாமையிலே உழண்டு கொண்டு நமக்கும் அடுத்தவங்களுக்கும் தீங்கு இழைக்கக்கூடிய செயல்கள்ல ஈடுபடுறது. சத்வத்துல இருந்தா நம்ம வந்து நாம சந்தோஷமா இருக்கணும்ன்ற அந்த ஒரு செயல், ஆனா தர்மத்தை வந்து பரிபாலிக்கக்கூடிய அந்த குணாதிசயம், இப்படி எல்லாமே நாம வந்து செயல்படுறோம் இல்லையா? ஸோ இது எல்லாமே வந்து பகவான் நமக்கு கொடுக்குறார். ஆனா எந்தெந்த மார்க்கம்? ஞானம், பாத் ஆஃப் நாலேஜ்னாக்கா ஞானம், மிஸ்டிக் யோகம்னா தியானம், பக்தி இல்லையா? இந்த 3 வழிகள்ல. ஸோ இதெல்லாமே வந்து இறைவனை புரிந்து கொள்றதுக்கான மார்க்கமா எடுத்துட்டு, நான் கர்மயோகியா இருந்து நான் இறைவனுக்கு நான் என்னுடைய பக்தியை செலுத்துறேன், நான் ஞான யோகத்துல இருந்து நான் பக்தி செலுத்துறேன் இல்லையா, நான் தியான யோகத்துல இருந்து பக்தி செலுத்துறேன்னு நினைக்கக்கூடியவங்க உண்டு. அதே மாதிரி பகவானை வந்து 3 நிலைகள்ல நாம வந்து உணர்றோம் இல்லையா? இது வந்து ஞானத்துல இருக்கிறவங்க வந்து பகவானை வந்து பிரம்மன் நிலையில உணர்வாங்க இல்லையா? அதுதான் அப்சல்யூட் பிரம்மன் இல்லையா? அதாவது பிரகாசம், ஆற்றலின் ரூபத்துல மட்டும் அவங்க உணர்றது. மேலும் வந்து பிரம்ம ஜோதிர்ல அவங்களுடைய மோட்சத்திற்கான மார்க்கத்தை எடுத்து செல்றது. அடுத்து வந்து தியான பயிற்சியில் ஈடுபடுறவங்க வந்து பரமாத்மா நிலையில இருந்து அவங்க பகவானுக்கு ரூபம் கொண்டு பகவானுக்கு 4 கையிலுடைய அந்த சொரூபத்துல வந்து தியான பயிற்சி செய்யறது. அவங்களுமே இறுதியில வந்து ஆற்றலை சாயுஜ்ய முக்தியில போய் நிறைவு பெறுகிறார்கள். பக்தர்கள் மட்டும்தான் இறைவனுடைய அதாவது திருவடிகளை போய் சேர்றதுக்கான. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. மியூட் பண்ணிக்கோங்க பிரேமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணிட்டு பேசுங்க, நோ ப்ராப்ளம். யாருன்னா கேட்க நோ ப்ராப்ளம், மியூட் பண்ணிட்டுக்கோங்க. If the Lord were to ask for authoritative evidence to support these statements by the personified Vedas, they humbly reply. ஆனா இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம்னு சொல்லிட்டு பகவான் அவங்கள கேட்டாக்கா, வேதங்களை கேட்டா அதுக்கு வந்து வேதங்கள் வந்து ரொம்ப தாழ்மையோட சொல்றதாம். we ourselves are only evidence, நாங்களே அதற்கு வந்து ஆதாரம் அப்படின்னு சொல்றாராம். on some occasions இல்லையா, time of creation your consort with your eternal maya potency whereas you are always present in your internal energy. அதாவது இப்ப வேத சாஸ்திரங்கள்ல வந்து இதெல்லாம் சொல்லப்பட்டது வந்து வேதங்கள் நாங்களே வந்து இதற்கு சாட்சி அப்படின்னு சொல்றாங்க, நாங்களே ஒரு ஆதாரம்ன்ட்டு. ஏன்னா படைக்கும் காலகட்டத்துல வந்து பகவான் வந்து என்ன பண்றார், அவருடைய சுவாசத்துல இருந்து அண்டங்களை மகத்தத்துவத்துல வந்து வந்து அண்டங்களை எல்லாம் வந்து படைக்கிறார். அவருடைய உடல் நாளங்கள் இருந்தும் சுவாசத்தில் இருந்தும் இல்லையா அப்போ சிவபெருமான், அடுத்து வந்து மாயாதேவி, அடுத்து லக்ஷ்மி, இதெல்லாமே அந்த நீங்க அந்த துர்கா தேவி இதெல்லாமே நம்ம இதுல பாக்குறோம் இல்லையா? என்னது கோலோக சாட்ல அததான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. அவங்க மாயா வந்து இந்த பௌதிக ஆற்றலை கொண்டு படைக்கப்படுகிறாள். ஸோ நாம வந்து அதான் பகவான் வந்து அந்தரங்க சக்தியால படைக்கப்படுகிறார் என்பது எல்லாமே இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. thus endowed with authority by their personal association with supreme lord. ஏன்னா ஸ்ருதி மந்திரங்கள் என்பது பகவான்ல இருந்து தோன்றியது, அதுதான் அசோசியேஷன். அவர்ல இருந்து தோன்றியவங்க, நாம கூட அசோசியேஷன் தான், ஆனா நாம மறந்து விட்டோம், அவங்க ஞாபகம் இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். ஸோ இந்த கர்மா, ஞான, யோகா, பக்தி இதெல்லாமே நான்றுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம should employ their intelligence, sense, mind and vitality in search of the absolute truth. ஸோ இந்த கர்ம ஞான பாதைகள் அனைத்துமே நாம இந்த கட்டுண்ட ஆத்மாக்கள் வந்து எதுல உபயோகப்படுத்தணும்னா அவனுடைய புத்தி, புலன்கள், மனது, உணர்வு இல்லையா, இவை அனைத்தும் இந்த 4ஐயுமே என்ன பண்ணணும், அவன் வந்து இறைவனை பற்றி புரிந்து கொள்வதற்காக அவன் வந்து உபயோகப்படுத்தணும்.
இன் மெனி பிளேசஸ், வெவ்வேறு இடங்கள்ல வேதங்கள் எல்லாமே வந்து பகவானுடைய தெய்வீகமான இயல்புகள் இல்லையா, அதெல்லாமே எடுத்துரைக்கிறது. இந்த இடத்துல ஸ்வேதேஸ்வர உபனிஷத், கோபாலதாபனி உபனிஷத், பிரம்மா உபனிஷத், இதெல்லாம் என்ன சொல்றதுன்னு இந்த இடத்துல எல்லாமே சிமிலரா இருக்கு. ஏகோ தேவ சர்வ பூதேஷு புதாக சர்வ வியாபி சர்வ பூதான் அந்தராத்மா கர்மாத்யக்ஷாஹ சர்வபூதாத்விஷ சர்வபூதாத்வாஷஹ சாக்ஷி சேத் சாக்ஷி சேதாஹ கேவலோ நிர்குணஸ்சா. கேவல நிர்குணஸ்சா, கேவலா மீன்ஸ் வெறுமனே இல்லையா, வெறுமனே வந்து நிர்குணம் என்றால் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை இல்லையா அப்படிங்கிறது. ஸோ இந்த வேதங்கள் எல்லாமே இந்த 3 உபனிஷத்கள்ல வந்து பகவானை பற்றி என்ன அளவுக்கு வந்து ஏகோ தேவா, ஒரே ஒரு தேவர் தான் இல்லையா, ஒன் சுப்ரீம் லார்ட் இல்லையா, சர்வபூதேஷு அனைத்து உயிர்வாழிகளுக்குமே, லீவ்ஸ் ஹிடன் இன்சைட் ஆல் கிரியேட்டர். கூடா மீன்ஸ் அதாவது உள்ள, ஓகே, அதாவது உள்ளுக்குள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் உறைந்திருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சர்வ வியாபி, எல்லா இடத்துலயுமே வந்து வியாபித்திருக்கக்கூடிய, சர்வ பூத அந்தராத்மா, அனைத்து உயிர்களுடைய அந்தராத்மாவாக இருக்கக்கூடியவருமே அவர்தான். கர்மாத்யக்ஷா சர்வ பூதா அதிஸ்வா, அதாவது எல்லா இடத்துலயுமே ஜடம் சேத்தனம் எல்லா இடத்துலயுமே பகவான் இருக்கார். ஆனா எல்லோருடைய ஹிருதயங்களையுமே பகவான் வீற்றிருக்கிறார். ஆஸ் அ இன்ட்வெல்லிங் சூப்பர் சோல், சூப்பர்வைசர்ஸ் இல்லையா, அதாவது இந்த பௌத்திக செயல்கள் எல்லாவற்றிலுமே அவர் மேற்பார்வை பார்க்கிறார். while he has having no material qualities, அவருக்கு எந்த ஒரு அதாவது பௌதிக இயல்புகளே கிடையாது, முழுவதுமே ஆன்மீக இயல்புகள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கோம். he is the unique சாக்ஷி சேதா. சேதா அப்படின்னாக்கா உணர்வு, கான்சியஸ்னஸ், ஓகே. சாக்ஷி என்பது நமக்கு வந்து விட்னஸ் இல்லையா. கேவல நிர்குணஸ்சா, அவருடைய குவாலிட்டியை பாருங்க எந்த அளவுக்கு வர்ணிச்சிருக்காங்க. நிஜமா எனக்கு இந்த நிறைய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு கூட இதெல்லாம் புரிஞ்சிருக்கும். நிறைய இடத்துல இதெல்லாம் நம்ம வாசிச்சு இந்த வேர்ட்ஸ் எல்லாமே நம்மளால அர்த்தத்தை புரிஞ்சுக்க முடியுது இல்லையா. கேவல நிர்குணஸ்சா, அதாவது 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலை. அவர் தான் வந்து நமக்கு சாட்சியாக ஹிருதயத்துல உட்கார்ந்திருக்கார், நம்ம ஜீவனை வந்து சாட்சிக்காக. இந்த சுப்ரீம் பர்சனல் குவாலிட்டிஸ் ஆர் ஃபர்தர் டிஸ்கிரைப், இன்னும் மேல வந்து சொல்லப்பட்டிருக்கு தான் இந்த இடத்துல உபநிஷத்துல ரெஃபரன்ஸ் வந்து கொடுக்குறாங்க. ய சர்வஜ்ஞா சா சர்வவித் யஷ்ய ஞானா மயம் தபஹ, he who is all knowing, அனைத்தையுமே அறிந்தவர். from whom the potency of all knowledge comes, யாருடைய ஆற்றலால வந்து அனைத்து ஞானமுமே வெளிப்படுகின்றது. he is the wisest of all, இது வந்து முண்டக உபநிஷத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஸோ யாருடைய ஆற்றலால ஒரு ஞானம், ஃபார் எக்ஸாம்பிள் இதை இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நீங்க எல்லாருமே இந்த புரிஞ்சுக்கிறதுக்காக உட்கார்ந்துருக்கீங்க. உங்களுக்கு புரியணும்னாலும் இறைவன் வந்து அந்த புரிந்து கொள்ளக்கூடிய அந்த நாலேஜ் வந்து அவர் அருள் பாலித்தால் மட்டும்தான் உங்களால புரிஞ்சுக்க முடியும். அதே மாதிரி இந்த இடத்துல எடுத்துரைக்கக்கூடிய ஸ்தானத்துல உட்கார வச்சிருந்தாலும் நானுமே வந்து கரெக்டா சொல்லணும்னா இறைவனுடைய கிருபை இருக்கணும், குரு பரம்பரானுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் அதை வந்து ரைட்டான விதத்துல எப்படி புரிந்து கொள்ளணுமோ, எவ்வாறு பரிஷித் மகாராஜுக்கு வந்து சுகதேவ கோஸ்வாமி எடுத்துரைச்சாரோ அதே அந்த கருத்தை ஒற்று நம்ம ஆச்சாரியர்கள் எல்லாம் வியாக்கியானங்கள் எழுதியிருக்காங்க. அந்த வியாக்கியானத்தை அவர்கள் எவ்வாறு எடுத்துரைத்திருக்காங்களோ அவ்வாறே புரிந்து கொண்டு சொல்லக்கூடிய அந்த கெப்பாசிட்டி இறைவனுடைய கிருபை இருந்தா மட்டும்தான் செயல்படுத்த முடியும். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சர்வஸ்ய வாஷி சர்வஸ்ய சானக, அதாவது அவர்தான் பகவான், மேலும் வந்து அனைத்தையுமே கட்டுப்படுத்துபவர் அப்படின்னு சொல்ற. பிரஹத் ஆரண்யக உபனிஷத்துல வந்து எஃப் பிருத்வியாம் இந்த திஷ்டான் பிருத்விய ஆந்தரோ எம் பிருத்வினா வேதக, அதாவது இந்த பிருத்வின்னா பூமண்டலம் இல்லையா, இந்த பூமி இல்லையா. he who resides within the earth, அதாவது இந்த பிரபஞ்சத்தில் இருப்பவர், மேலும் எல்லா இடங்களிலுமே இந்த பிரபஞ்சத்துல வியாபித்திருப்பவர். ஸோ whom the earth does not know, ஆனா இந்த பூமிக்கே வந்து பகவானை பத்தி தெரியாது. இதை நம்ம ஒரு விதத்துல நம்ம அலசி ஆராயலாம். மகாபாரதம் நடக்கிறதுக்கு முன்னாடி இல்லையா, கிருஷ்ணர் வந்து அவதரிக்கிறதுக்கு முன்னாடி, ஸோ
அப்போ இந்த பூமண்டலத்தினுடைய பாரத்தை தாங்காமல் பூதாயி எங்கே சென்றாள்? பகவானிடத்தில் சென்றாளா? இல்லை இல்லையா, பிரம்மரிடத்தில் சென்றாள். பிரம்மர் என்ன பண்ணார்? சிவபெருமானோட சேர்ந்து பார்க்கடல், இந்த ஸ்வேத தீபம் அந்த இடத்துக்கு போனார். அங்கே ஷிரோத கஷாய் விஷ்ணுவை புருஷ சுத்தத்தை பாடி வர வச்சு அங்கே தங்களுடைய குறைகளை அவர்கள் எடுத்துரைத்தார்கள். இப்படித்தான் இந்த பூமண்டலத்துல நடக்கக்கூடிய விஷயங்கள்ல பகவானை அணுகக்கூடிய முறை. சோ டைரக்டா பூதாய் செல்லவில்லை. அப்படின்னா பூதாய்க்கு பகவானை பற்றியான அந்த முழுமையான ஞானம் அவங்களுக்கு, அதாவது பிரம்மருக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு கிடையாது என்பதை நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதுதான் பிருஹத் ஆரண்யக உபனிஷத்துல எடுத்துரைக்கப்பட்டதாக இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. சோ மேலும் பகவானுடைய படைக்கக்கூடிய அந்த கதாபாத்திரத்தை பத்தி இந்த இடத்துல ஸ்ருதி மந்திரங்கள் என்ன எடுத்துரைச்சிருக்குன்னா, பிருஹத் ஆரண்யகத்துல சொல்றது காமயதா பகுஷ்யாம், அதாவது காமா அப்படின்னாலே என்ன? ஆசை, டிசையர் இல்லையா. சோ பகவான் விருப்பம் கொள்கின்றால், அதனால் அவர் பல்வேறு ஜீவன்களாக இந்த இடத்துல அவரிடமிருந்து பிரிந்து வந்த ஜீவன்களாக நாம் இந்த இடத்துல வரோம் இல்லையா. சோ காமயதா மீன்ஸ் அவருடைய விருப்பம், ஆஸ் பர் இஸ் வில். இஃப் த வில் ஆஃப் த லார்ட் இஸ், அவருடைய விருப்பம் எதுவும் அதுதான் இந்த இடத்துல நிகழும். நம்முடைய விருப்பம் எதுவுமே நிகழாது. ஸோ இம்ப்ளைஸ் தட் லார்ட்ஸ் பர்சனாலிட்டி இஸ் எட்டர்னல். அவர் எப்பொழுதுமே நித்தியமானவர். ஃபார் ஈவன் ப்ரையர் டு த கிரியேஷன், படைக்கும் காலத்துக்கு முன்னாடி, அனாதி காலத்திலிருந்து இல்லையா, ஆதி நாராயணர் அப்படின்றத கூட நம்ம படிக்கிறோம் இல்லையா. மேலும் ஐத்ரேய உபநிஷத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னாக்கா, ஷா ஐஷதா தத் தேஜோ அஸ்ரஜாதாக, அதாவது அவர் பார்த்தார், அவருடைய அந்த பார்வையில அதாவது by his power sent forth the creation. அதாவது ஐ திங்க் நிறைய இடங்களோட நம்ம படிச்சுட்டே இருக்கோம். இந்த பூதாயை அதாவது பாத்தீங்கன்னாக்கா, இந்த பிரகிருதி கருவுற செய்யப்படுகிறது அவருடைய கடைக்கண் பார்வையால இல்லையா. படைக்கப்பட காலத்துல இந்த ஜீவன்கள் எல்லாருமே உயிர் தெழுந்தது கிடையாது, எல்லாமே ஸ்டாண்ட் ஸ்டில்ல தான் இருக்கும். ஆனா அதெல்லாம் இயங்க ஆரம்பிக்கணும்னாக்கா இறைவனுடைய ஆற்றல் அவருடைய கடைக்கண் பார்வையால கிடைக்க பெறும் பொழுது அவை எல்லாம் செயல்படக்கூடிய தன்மைக்கு வருகிறது அப்படிங்கிறதையுமே நம்ம படிக்கிறோம். கிளான்சஸ் அப்ப அந்த மாயா, அதுதான் கீழே சொல்லப்பட்டிருக்கு. அதாவது பகவானுடைய அம்சம் மகாவிஷ்ணு இல்லையா, விஷ்ணு தத்துவத்துல இருக்கக்கூடிய மகாவிஷ்ணு இல்லையா, இரண்டாம் சங்கர்ஷ்ணுல இருந்து விரிவங்கமா வந்த மகாவிஷ்ணு. அந்த மகாவிஷ்ணு கார்ணோத கஷாய் விஷ்ணு. அந்த கார்ணோத கஷாய் விஷ்ணு அவர் இந்த பிரகிருதி அண்டங்களை எல்லாம் அவர் நோக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி அது எல்லாமே இயங்க ஆரம்பிக்கிறது. அதுதான் அண்ட் தஸ் மேனிஃபெஸ்ட் த மெட்டீரியல் கிரியேஷன். தத் தேஜக அப்படிங்கிறது பகவானுடைய ஆற்றலினால் இது இயங்குகிறது. அதனால்தான் பிரம்மன் ஃபீச்சர் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அவருடைய ஆற்றல் எல்லா இடங்களிலுமே வியாபித்திருக்கிறது, நித்தியமானது என்பதையுமே சொல்லப்பட்டிருக்கு. பிரம்ம சமீதையில நாம் என்ன படிக்கிறோம்? யஸ்ய பிரபவதோ ஜகதண்ட கோட்டி கோட்டீஸ்வசேஷ வசுதாதி விபூதி பின்னம் தத் பிரம்ம நிஷ்கலம் அனந்தம் அசேஷ பூதம் கோவிந்தமாதி புருஷம் தம் அஹம் பஜாமி. இங்கே பிரம்மர் பாடுகிறார் இல்லையா. சோ பிரம்ம விமோகன லீலா ஆன பிறகு பிரம்மர் பாடுறது இல்லையா. சோ ஐ வர்ஷிப் கோவிந்தா த பிரிமிவல் லார்ட், அந்த முதன்மையான கடவுள் கோவிந்தனை நான் வணங்குகிறேன் இல்லையா. ஹூ இஸ் எண்டோட் வித் கிரேட் பவர் இல்லையா. அவருக்கு எவ்வளோ சர்வ வல்லமை படைத்தவர் அவர். அவருடைய மேனி மேல், அதாவது திருமேனி மேல இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் இல்லையா, அது எதை பற்றி எடுத்துரைக்கிறது? தெய்வீகமான ரூபத்தை பற்றி எடுத்துரைக்கிறது. அதுவும் எந்த மாதிரி? இது இம்பர்சனல் பிரம்மன் இல்லையா. ஸோ அவருடைய உடல் திருமேனி மேல இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் நமக்கு வடிவம் கிடையாது இல்லையா. பிரகாசத்திற்கு வடிவம் கிடையாது. இப்ப சூரியன் இருக்கு, சூரியனுடைய பிரகாசத்திற்கு வடிவம் இருக்கா? அது போலதான் சூரியனுக்கு வடிவம் உண்டு, ஆனா சூரியனுடைய பிரகாசத்திற்கு வடிவமே கிடையாது. ஸோ அது போல அவருடைய திருமேனியில இருக்கக்கூடிய அந்த பிரகாசம் அதாவது அவருடைய ஆற்றலை குறிக்கிறது. ஆனால் அப்படி இருந்தாலும் கூட அதாவது அரூபமாக நமக்கு இருந்தாலும் அதுவுமே பூர்ணத்துவமோட முழுமையோட, அதுவும் அளவிட முடியாத அச்சிந்தியா
இல்லையா, அன்லிமிட்டெட். இப்போ சூரியனுடைய பிரகாசம் எந்த இடத்துல விழுது, எவ்வளவு விழுது, இதெல்லாம் நம்மளால கணக்குல எடுத்துக்க முடியாது. அது போலதான் பகவானுடைய ஆற்றலும் என்பதை நாம புரிஞ்சுக்கணும். அண்ட் விச் டிஸ்பிளேஸ் த வெரைட்டி ஆஃப் கவுண்ட்லெஸ் பிளானட்ஸ். ஸோ அவருடைய அந்த சுவாசத்திலிருந்து வந்த அதாவது அன்லிமிட்டெட், அதுவுமே அச்சிந்தியம் இல்லையா. எத்தனை அண்டங்களை பகவான் படைச்சாரு அப்படிங்கிறது நம்மளால சொல்ல முடியாது. வித் தேர் டிஃப்ரெண்ட் ஆப்புலன்சஸ் இல்லையா, வெவ்வேறுபட்ட ஆற்றலை கொண்டு இன் மில்லியன்ஸ் அண்ட் மில்லியன்ஸ் ஆஃப் யூனிவர்சஸ். ஒவ்வொன்றுமே இப்போ நமக்கு எப்படி சதுர்முக பிரம்மா, 8 தலை 12 தலை, இப்படி வந்து பிரம்மாக்களுடைய அதாவது 10,000 கோடி தலை இருக்கக்கூடிய பிரம்மாக்களும் உண்டாம். அங்கே இருக்கக்கூடிய கால அளவு இதெல்லாமே வேறுபட்ட நிலைகள் என்பதை நாம தெரிஞ்சுக்கணும். ஸ்ரீதர சுவாமி சொல்றார், சம்மிங் அப் திஸ் வர்ஸ், ஜெய ஜெய ஜித ஜெய அஜ அக ஜங்கமா விருத்தம் ஆஜம் உபனிதா மிருஷா குணாம் நாஹி பகவந்தம் ரிதே பிரபவந்தே ஆமி நிகமகீத குணா குணார்ண வதாதவ. அதாவது ஆல் க்ளோரிஸ் டு யூ. ஜெய ஜெயன்னாலே பகவானுடைய புகழாரங்கள் இல்லையா. அதாவது எப்படி நம்ம தமிழ்ல என்ன சொல்லுவோம், ஐ திங்க் அனைத்து புகழும் இறைவனுக்கே உரித்தானது இல்லையா. அதை ரொம்ப டீசெண்டா சொல்லணும்னா ஐ திங்க் 4000 திவ்ய பிரபந்தத்துல எல்லாம் எப்படி சொல்லப்பட்டிருக்கோ அந்த மாதிரிதான் நம்ம எடுத்துக்கணும். எம்பெருமானுக்கே உரித்தானது அப்படிங்கிற மாதிரி. எல்லா புகழும் இறைவனுக்கே. அப்படி. சோ யாராலுமே வெற்றி கொள்ள, அஜித்தா அப்படின்னா யாராலுமே வெற்றி கொள்ள முடியாதவராகிய தாங்கள் இல்லையா. So please defeat the influence of your eternal Maya. இங்க ரிக்வெஸ்ட் பண்றார் ஸ்ரீதர சுவாமிகள் இல்லையா. சோ இதுல இருந்து இந்த ஸ்ரீதர சுவாமிகளுடைய கருணையை நம்ம வந்து கண்டிப்பா மெச்சணும் இல்லையா. சோ அதாவது ஒரு ஆச்சாரிய குருவால தான் வந்து அனைத்து ஜீவன்களுடைய கடினமான சூழ்நிலையை வந்து உணர்ந்தறிந்து இந்த ஜீவன்களுக்கெல்லாம் ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தை வந்து பகவானுடைய கிருபையால் கிடைக்க பெறணும்ன்ற அந்த ஒரு நிலை வந்து அவங்க பிரார்த்தனைகளாக வைப்பாங்க. இப்ப நாம எல்லாருமே இந்த மாயையினுடைய பிடியில வந்து சிக்கி கொண்டுதான் இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கோம் இல்லையா. அதனால இந்த மாயையினுடைய அந்த பகிரங்க சக்தியால் இயங்கக்கூடிய அந்த மாயையை, அதுவுமே நித்தியமானதுதான், அதனுடைய தாக்கத்தினால் இந்த ஜீவன்கள் எல்லாம் சங்கடப்படுகிறார்கள். ஹூ கவர்ஸ், அதாவது அசைகின்ற அசையாத சராச்சரம் இல்லையா, கிரியேச்சர்ஸ் அண்ட் ஹூ ரூல்ஸ் ஓவர் த மோட்ஸ் ஆஃப் இல்யூஷன். அதாவது அந்த ஒரு நிலையிலிருந்து இந்த மாயைக்கு 3 குணங்களை வந்து ஆளக்கூடிய தன்மை, அந்த அந்த 3 குணங்களோடு கொண்ட அந்த மாயை எதெல்லாம் ஆள்றது, இந்த பௌதீக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இடத்தையுமே அவள் தான் ஆள்கிறாள் இல்லையா. சோ வித்தவுட் யுவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆல் தீஸ் வேதிக் மந்த்ராஸ் would become powerless. வெரி வண்டர்ஃபுல் சென்டென்ஸ் இது. அதாவது பகவான் அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்னா, அவருடைய இன்ஃப்ளூயன்ஸ்க்குன்னு என்ன சொல்லுவோம் நம்ம, அவருடைய அனுகிரகம். ஓகே, அவருடைய அனுகிரகம் இல்லைன்னா இந்த வேத மந்திரங்கள் வந்து எந்த ஒரு பிரயோஜனமே இருக்காது இல்லையா. டு சிங் யூ ஆஸ் த ஓஷன் ஆஃப் டிரான்ஸ்டென்டல் குவாலிட்டிஸ். ஸோ அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, பகவானுடைய கிருபை. ஸோ கிருபை இருக்கணும், இப்பதான் அந்த வேத மந்திரங்கள் வந்து வேதங்களுடைய உச்சாடனம் கூட வந்து அந்த வார்த்தைகளுக்கே ஒரு மகிமை இருக்கும். அதாவது இறைவனுடைய புகழாரங்களை இருந்து எடுத்து சொல்வதற்கு கூட வந்து அந்த வேத மந்திரங்களுக்கு இறைவனுடைய கிருபை இருந்தால் மட்டும்தான் அது அந்த அந்த உண்மையான அந்த மந்திரத்தினுடைய அர்த்தம் என்னன்றதை வந்து புரிஞ்சுக்கக்கூடிய அந்த இதுவுமே வந்து அடுத்தவங்களுக்கு வரும். இல்லைன்னா நாம எத்தனையோ மந்திரங்களை படிக்கிறோம் இல்லையா, எல்லா மந்திரத்துக்குமே வந்து நாம அர்த்தத்தை புரிஞ்சு நாம செய்யறது கிடையாது. ஏன்னா நமக்கும் அந்த அளவுக்கு லிமிட்டேஷன் தான். ஆனா இந்த இடத்துல அவங்க எவ்வளவு அழகா வேண்டாங்கன்னு பாருங்க. இது வந்து இந்த போயட்ரி வந்து ஸ்ரீதர சுவாமிகள் கொடுத்த பிரேயர்ஸ் இது. ஆனா யாருடைய சார்பில் அவர் கொடுத்திருக்கார், ஸ்ருதி மந்திரங்கள் சார்பாக. ஸ்ருதி மந்திரங்கள் இவ்வளவு பேசும் என்றதை வந்து ஸ்ருதி மந்திரங்கள் கூட இறைவனுடைய கருணை இருந்தாதான் அது உண்மையிலே வந்து அந்த மந்திரத்துக்கான ஒரு பவர், இல்லைன்னா அந்த பவரே கிடையாது அப்படிங்கிறதுமே ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஓகே சரியா. அடுத்த ஸ்லோகம் என்னன்னு பார்க்கலாம். பெருசா இருக்கா சின்னதா இருக்கா? இதுவுமே பெருசா தான் இருக்கு. பெருசு மாதாஜி, இதுவுமே ரொம்ப பெருசு. 3 பேஜ் இருக்கு மாதாஜி. சரி ஓகே, நீங்க வாசிக்கிறதுன்னா வாசிங்க. ஆனா இது ஓகே வாசிக்கலாம். பவர் இல்லையா மாதாஜி? பவர் இருக்கு. லைட் போடுறேன். நானு கீழே ஆபீஸ்ல தான் செய்வேன்.
வாசிக்கவா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம் இருங்கோ. ரொம்ப பெருசுன்னா ரொம்பவே பெருசுதான் மாதாஜி. அடுத்த வாரம் ஃப்ரெஷ்ஷா பண்ணிக்கலாம். ரொம்ப பெருசுதான் அடுத்த வாரம் மாதாஜி. வச்சுக்கலாம். அடுத்த வாரம் பெருசா இருந்தாக்கா அடுத்த வாரம் வச்சுக்கலாம். இல்ல இருட்டெல்லாம் ஒண்ணு இல்ல. நான் கீழே இல்ல, மேல இருந்த அங்க மீட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. சோ எங்கேயுமே இடமே கிடைக்கல, அதனால மேல வந்துட்டேன். பாத்துக்கலாம் மாதாஜி. நீங்க இதோட அப்புறம் கஷ்டப்படுறீங்க. பார்த்துக்கலாம் மாதாஜி. மாதாஜி, அடுத்த மாட்டு பொங்கல் மாதாஜி. ஹாப்பி. எனிவே நம்ம டெய்லி தான் பாப்போம் இல்லையா? ஆமா மாதாஜி. இல்ல மாதாஜி, ஆமாம் class மாதாஜி. மாதாஜி அடுத்த வாரம் மாட்டு பொங்கல், அதனால கேட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஓ மாதாஜி. அப்படியா? சரி. மாட்டு பொங்கலா? உங்களுக்கெல்லாம் முடியுமா முடியாது?